Loft command. More than one cross section combine panni solid object create pannadukku nam use pandra command da the loft command. In the command use pandradhukku munadi number of cross sections screen la generate pannikalam. For example, rectangle command oda icon pick pannittu suitable ana size la rectangular object create pannikalam. Object create pannadukku appuram again nama select panna vendiya command rectangle. Rectangle command oda icon thirumba pick pannittu ipo nam use panna pora option elevation. Z direction la elevation distance maintain panni rectangle create pandradhukku nam use pandra option da in the elevation option. In the option node short form E. Command line la E provide pannadukku appuram enter key press pannittu suitable ana elevating distance command line la provide pannikalam. For example 10 mm. Command line la 10 provide pannadukku appuram enter key press pannittu theviyana size la rectangular object create pannikalam. Object create pannadukku appuram isometric view select pannumbodhu automatically nama create pannirukka first object ku second object ku some distance maintain a irukkiradhu highlight aagum. In the distance measure pannanum appadina suitable ana side view select pannadukku appuram menu bar la irukka dimension option select pannittu idhila irukka dimension linear indha option select pannittu theviyana points ah pick panni place pannumbodhu automatically idinoda height 10 mm nu highlight aagum. Indha rendu cross section ah combine pannradhukku nam use panna vendiya command loft command. Menu bar la irukka draw menu select pannittu idhila irukka modeling option select pannumbodhu idhila loft option highlight aagum. Indha option select pannittu theviyana cross sections ah one after another ah select pannadukku appuram enter key ah press pannumbodhu automatically nama select panna objects combine it loft object create ஆகும். இதுதான் loft command யூஸ் பண்றதுக்கான process. இந்த object node complete geometry பார்க்கிறதுக்கு தேவையான isometric view select பண்ணும்போது இந்த object node complete geometry screen ல highlight ஆகும். loft command using path option. இந்த command யூஸ் பண்றதுக்கு முன்னாடி தேவையான path screen ல generate பண்ணிக்கலாம். For example spline command ஓட icon pick பண்ணிட்டு suitable ஆன point spline ஓட first point ஆ pick பண்ணிக்கலாம். எந்த டைரக்ஷன்ல பாத் கிரியேட் பண்ண போறோமோ அந்த டைரக்ஷன்ல ஃபர்தர் பாயிண்ட் பிக் பண்ணிட்டு என்டர் கீ பிரஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா பாத் ஜெனரேட் ஆகும். இப்போ சூட்டபிளான ஐசோமெட்ரிக் வியூ செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் சவுத் வெஸ்ட் ஐசோமெட்ரிக். இந்த வியூ செலக்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா ஸ்கிரீன் ஐசோமெட்ரிக் வியூல சேஞ்ச் ஆகும். இப்போ நம்ம யூஸ் பண்ண வேண்டிய கமாண்ட் யூசிஎஸ் கமாண்ட். கமாண்ட் லைன்ல யூசிஎஸ் ப்ரொவைட் பண்ணதுக்கு அப்புறம் என்டர் கீயை பிரஸ் பண்ணிட்டு சூட்டபிளான பாயிண்ட்டை யூசிஎஸோட ஆரிஜின் பாயிண்ட்டை பிக் பண்ணிட்டு என்டர் கீயை பிரஸ் பண்ணிக்கலாம். இசட்டோட டைரக்ஷன் பாத் ஃப்ளோவோட டைரக்ஷனில் ஃபார்ம் ஆகணும் அப்படிங்கிறதுனால அகைன் யூசிஎஸ் கமாண்ட் ப்ரொவைட் பண்ணிட்டு என்ட்ரி கீயை ப்ரெஸ் பண்ணிட்டு இப்போ கமாண்ட் லைனில் நம்ம ப்ரொவைட் பண்ண வேண்டிய டேர்ம் எக்ஸ். எக்ஸை பிவோட்டாக வச்சு ஒய்யை 90 டிகிரியில் டேர்ன் பண்ணும்போது இசட்டோட டைரக்ஷன் பாத்தோட ஃப்ளோ டைரக்ஷனில் ஃபார்ம் ஆகும். ஸோ கமாண்ட் லைனில் எக்ஸ் ப்ரொவைட் பண்ணதுக்கப்புறம் என்ட்ரி கீயை ப்ரெஸ் பண்ணிட்டு ரொட்டேஷன் ஆங்கிள் கேட்கும்போது 90 ப்ரொவைட் பண்ணிட்டு என்ட்ரி கீயை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இசட்டோட டைரக்ஷன் பாத்தோட டைரக்ஷனில் ஃபார்ம் ஆகிருக்கும். சூட்டபிளான கிராஸ் செக்ஷன் இப்போ நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ரெக்டாங்கிள் கமாண்டோட ஐக்கன் பிக் பண்ணிட்டு தேவையான சைஸில் ரெக்டாங்குலர் ஆப்ஜெக்ட் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அகெயின் கோஆர்டினேட் சிஸ்டமை இந்த பாயிண்டில் ஆரிஜின் பாயிண்ட் ஆஃப் யூஸ் பண்ணி கிரியேட் பண்ணிக்கலாம். யூசிஎஸ் கமாண்ட் கமாண்ட் லைனில் ப்ரொவைட் பண்ணதுக்கப்புறம் என்ட்ரி கீயை ப்ரெஸ் பண்ணிட்டு தேவையான பாயிண்ட்டை பிக் பண்ணும்போது நம்ம செலக்ட் பண்ணுற பாயிண்ட் கோஆர்டினேட் சிஸ்டமோட ஆரிஜின் பாயிண்ட்டாக ஃபார்ம் ஆகும். இப்போது சர்க்கிள் கமாண்டோட ஐக்கன் பிக் பண்ணிட்டு தேவையான சைஸில் சர்க்குலர் ஆப்ஜெக்ட் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் கிரியேட் பண்ணியிருக்க இந்த ரெண்டு ஆப்ஜெக்டை இந்த பாத் யூஸ் பண்ணி லாஃப் பண்ணுறதுக்கு மெனு பாரில் இருக்க ட்ரா மெனுவை செலக்ட் பண்ணிவிட்டு மாடலிங் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு இதில் இருக்க லாஃப்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். லாஃப்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் தேவையான கிராஸ் செக்ஷன்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு என்ட்ரி கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கமாண்ட் லைனில் இப்போ நம்ம ப்ரொவைட் பண்ண வேண்டிட்டோம் பாத். இந்த ஆப்ஷனுடைய ஷார்ட் ஃபார்ம் பி. கமாண்ட் லைனில் பி ப்ரொவைட் பண்ணிட்டு என்ட்ரி கீயை ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் சூட்டபிளான பாத் செலக்ட் பண்ணும்போது நம்ம செலக்ட் பண்ண ஆப்ஜெக்ட் லாஃப்ட் ஆகும். இதனுடைய ஷேடட் வியூவை பார்க்கணும் அப்படின்னா கான்செப்டுவல் வியூ செலக்ட் பண்ணும்போது லாஃப்ட் பண்ண ஆப்ஜெக்டினுடைய ஷேடட் வியூ அப்பியர் ஆகும். இதுதான் Loft command using path option.